ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு கோவக்காய் வச்சுட்டு ஒரு கூட்டு பார்க்கலாம். பட்டாணி போட்டு கூட்டு பண்ணலாம். வேற எதுவும் பருப்பும் போட போறது இல்லை. கோவக்காய் நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டு தண்ணியில போட வேண்டாம். பட்டாணி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். கழுவுனதுக்கு அப்புறம் கட் பண்ணுங்க. கோவக்காவை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா காயுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டாணி போட்டு வச்சு பாருங்க, டேஸ்ட் நல்லா டிஃப்ரெண்டா இருக்கும். கொஞ்சம் குக்கர்ல ஆயில் காய வச்சிருக்கிறேன். அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்குறேன். போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா கடுகு வடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அதோட 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்குறேன். அதையும் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி பட்டாணி ஊற வச்சது தான் இது. ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்குறேன். கட் பண்ண கோவக்காவையும் அதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா எண்ணெயில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கூட்டுனால ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது பச்சை மிளகாலாம் போட்டிருக்கேன்ல, அதனால ஒரு 1/2 ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். ரொம்ப ஊற்றினா தண்ணியாயிரும், கூட்டு நல்லா இருக்காது. அது முங்குற அளவுக்கு ஊற்றினா போதும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கிறேன். துருவன தேங்காய். ரொம்ப ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அந்த கூட்டு முன்னாடியே பருப்பு பட்டாணி ஊற வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு 3-4 விசில் நல்லா ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 விசில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா பட்டாணியோட நல்லா குக் ஆகும். நல்லா சேர்ந்த மாதிரி இருக்கும். அப்போ தான் அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் ஆகி கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சாம்பார் சாதம், ரசம் சாதத்தோட வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.